வெல்கம் டு பூர்ணி உலகம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரொம்ப ஈஸியாக சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நார்மல் தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முழு லெமனோட ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். 1 இன்ச்சுக்கு இஞ்சி, ஒரு 6 பூண்டு பல் போல் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன கடாயில் ஆயில் விட்டு ஒரு பீஸாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் தான் ஆணுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். மசாலா கொஞ்சம் கூட உதிரலை, எல்லாமே பீஸ் மேலே தான் இருக்குது. இப்போ இது நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.